இறந்தது கூட அவனுக்கு தெரியாது. கணேஷ் கண்ல படுமா? பெங்களூர் போற பஸ் லாரி ஒரு வண்டி விடாம போஸ்ட் ஓட்டுறோம். சரி அப்பாங்க அப்போ அப்பா தூக்குறாரு. அப்பா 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 அப்பாங்கடா. எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சுடா, முடிஞ்சு போச்சு. எங்க அப்பா இப்ப பாக்கணும், எங்க அப்பா இப்ப பாக்கணும்டா. எடுக்க விட்டுற கூடாதுடா. முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க? யாரா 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 கொண்டு வச்சா? நான் தான் என் கையால கொண்டு வச்சேன்.